எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது நாள் வரைக்குமே வந்து நான் ஆர்கிடெக்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தான் பேசிகிட்டு இருந்தேன் ஒழிய, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயமா இப்போ பேச போகிறேன். ஸோ இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டதில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நீங்கள் வந்து ஒரு சைட்டுக்கு போயிட்டு ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்கன்னா இனிஷியல் ஸ்டெப் அவங்க வந்து எதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஃபர்தராக அந்த ஸ்டெப் என்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டினியூ பண்ணி எப்படி ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கிறத ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு நீட்டாக சொல்ல போகிறேன். ஸோ எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இது. ஸோ இப்போ இந்த வீடியோக்குள்ள போகிறோம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ண வீடியோஸ் உங்களுக்கும் சேரும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடு ஆகட்டும், ஒரு பில்டிங் ஆகட்டும், ஒரு வீடுன்னு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வீடு கட்டுறீங்க. ஸோ வீடு கட்டுறதுக்கு முதல் ப்ரொசீஜர் என்னன்னா, நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்து உங்களோட ரிக்வயர்மெண்ட்ஸ் உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு டிசைன் போடுவீங்க. ஸோ ஒரு டிசைனுக்கு வந்து எங்களை மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட்ஸோ இல்லை யாரோ வந்து டிசைன் போடுறவங்களை வந்து ஒரு டிசைன் போட சொல்லுவீங்க. ஓகேங்களா? டிசைன் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்கள் சைட்டுக்கு வந்து அப்ரூவல்ஸ் ப்ரொசீஜர் இருக்கும். அப்ரூவல் ப்ரொசீஜர்லாம் எப்படி என்னங்கிறத செப்பரேட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அப்ரூவல் ப்ரொசீஜர் நடக்கும். உங்கள் சைட் அப்ரூவல், அப்புறமேட்டு உங்கள் அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கும். ஓகேங்களா? அந்த அப்ரூவலாக முடிஞ்சதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, உங்கள் சைட்டுக்கு போர் போடுறதா இருந்தால் போர் போடலன்னா போர் போடுவீங்க இனிஷியலாகவே. ஓகேங்களா? இனிஷியலாக போடுறது தான் மோஸ்ட்லி பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம்லாம் ஓகே. இப்போ சைட்டுக்கு போயாச்சு. இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு மொதல் விஷயம் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் டிசைன் பண்ணியிருக்கிற பிளான் இருக்கு இல்லைங்களா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ரெண்டாக சொல்லலாம். ஒன்று வந்து ரெண்டு டைப்பில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். ஒன்று வந்து பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, அதை வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. இதுதான் இப்போ எல்லாருமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற டைப் வந்து இதுதான். இதுக்கு முன்னாடி ஒரு கன்ஸ்ட்ரக்ட் இருந்துச்சு. அந்த காலத்துலலாம் வந்து லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர்ஸ்னு சொல்லுவாங்க. லோட் பேரிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து பில்லர் கிடையாது. இது வந்து அந்த செவரே வந்து எல்லா வெயிட்டையும் தாங்குற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர். அது ரெண்டு விளக்கத்தையும் நான் வந்து இப்போ ஃபர்தராக சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இது வந்து உங்கள் பில்லர் பேஸ்டு உங்கள் வீடாக இருந்துச்சுன்னா, கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்துச்சுன்னா, காலம் லே அவுட்னு இருக்கும். ஓகேங்களா? உங்கள் டிசைனில் வந்து காலம்ஸ் எங்கெங்கே வருது, எந்த மாதிரி இருக்குன்னு மார்க்கிங்ஸ்லாம் உங்கள் டிசைனில் போட்டிருப்பாங்க. அந்த டிசைனை பேஸ் பண்ணி உங்கள் சைட்டில் வந்து மார்க்கிங்ஸ் போடுவாங்க. காலம் மார்க்கிங்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த காலம் மார்க்கிங்க்கு மார்க் பண்ணி ட்ரென்ச் பண்ணுவாங்க. அதாவது டிக் பண்ணுவாங்க. அது வந்து கையில் மேனுவலாக டிக் பண்ணுறதாகட்டும், இல்லை ஒரு ஜேசிபி வச்சு டிக் பண்ணுறதாகட்டும் டிக் பண்ணுவாங்க. ஸோ டிக் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டிக் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு ஹார்டான லேயர் வர்ற வரைக்கும் டிக் பண்ணுவாங்க. அது எவ்வளோ லேயர் வேணால் போகலாம். ஓகேங்களா? எவ்வளோ டீப் வேணால் போகலாம். அது வந்து என்ன சைட்டுங்கிறத பொறுத்து, சிச்சுவேஷனை பொறுத்து. ஓகேங்களா? ஸோ டிக் பண்ணிவிட்டு அந்த லேயர் இருக்கு இல்லைங்களா, அதில் அங்கே வந்து மண் போட்டு அப்புறம் ஜல்லிக்கல் போடுவாங்க. ஜல்லிக்கல் போட்டு டேம்ப் பண்ணுவாங்க. எதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட காலம் வந்து கிரிப்புக்காக, ஒரு காலமோட கிரிப்புக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. ஜல்லி போட்டு நல்லா டேம்ப் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட காலம்ஸ்னு சொல்லலாம். காலம்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேசிக்கலாக இந்த பில்லர் தான். பில்லர்னா என்ன, அதாவது வெர்டிக்கல் சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க அதை டெக்னிக்கலாக. ஸோ இப்போ அந்த காலம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது காலமோட ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க. அதாவது வெறும் கம்பி தான் இருக்கும். கம்பி இந்த கான்கிரீட்லாம் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்களா, அந்த ஸ்ட்ரக்சரை வந்து ஃபஸ்ட்டு வந்து வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வைக்கிறது எப்படி வைப்பாங்க கேட்டிங்கன்னா, இதில் ஒரு ஸ்ட்ரக்சரல் விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் காலம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலமை வந்து அந்த ட்ரென்ச்சில் டேரெக்டாக ஃபிட் பண்ணிங்கன்னா இது வந்து மூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி இருக்குது. அது இல்லாமல் அந்த நீங்கள் பில்டிங்கோட சப்போர்ட் வந்து இறங்கும்போது பில்டிங் ஷேக் ஆகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் காலம் கீழே வந்து காலம் ஃபூட்டிங்னு சொல்லிட்டு ஒன்று போவாங்க. அதாவது ஒரு அப்படியே அந்த காலம்லேருந்து அப்படியே கொஞ்சம் ஃப்ளாட்டான ஒரு சர்ஃபேஸ் கொண்டு வருவாங்க. எதுக்கு கேட்டிங்கன்னா, உங்கள் பில்டிங்கோட சப்போர்ட் இருக்குல்ல, பில்டிங்கோட வெயிட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஈக்குவலாக டிவைட் ஆகி நிலத்துக்குள்ளே இறங்குற மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? ஸோ அதாவது இப்படி இருக்கும். இது உங்கள் காலம் ஒன்று பில்லர்னா, அந்த பில்லருக்கு கீழே வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ தட் அது ஈக்குவலாக, அந்த வெயிட் வந்து ஈக்குவலாக நிலத்துக்கு டிவைட் ஆகிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ ஓகே, இது வந்து ஃபவுண்டேஷனை பற்றின ஒரு விஷயம். இதை வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. இதே உங்கள் வீட்டில் உங்கள் பில்டிங்கில் வந்து பேஸ்மெண்ட் இருக்குன்னா, பேஸ்மெண்ட்டுக்கும் சேம் தான். பட் என்ன பண்ணுவாங்கன்னா, பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ, எவ்வளோ ஏரியா தேவையோ அதையும் டிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே தான் ஃபவுண்டேஷன் போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு மைனர் டிஃப்ரென்ஸ். ஸோ இது வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சராக இருந்தீங்கன்னா, இப்போ அந்த காலம்க்கு வந்து நீங்கள் ஃபார்ம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஃபார்ம் ஒர்க்கை வந்து மோல்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, அதாவது எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து ஒரு மோல்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த மோல்டை வச்சு, அந்த ஃபார்ம் ஒர்க்கை வச்சு நீங்கள் கான்க்ரீட் ஊற்றுவீங்க. ஸோ தட் அந்த கான்க்ரீட் ஊற்றி உங்கள் காலம் கிரியேட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? காலம் கிரியேட் பண்ணதுக்கப்புறமேட்டு அந்த காலம் லே அவுட் இருக்கு இல்லைங்களா, அந்த காலம் கிரியேட் பண்ணதுக்கப்புறமேட்டு அந்த எல்லா காலம்ஸையுமே கனெக்ட் பண்ணுவீங்க. அதாவது இதில் பிளின்த் லெவல் வரைக்கும் அந்த காலம்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுவீங்க. அதுக்கு பேர் பீம்னு சொல்லுவாங்க. பீம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹரிசாண்டல் சப்போர்ட்டிங் ஸ்ட்ரக்சர். இந்த மொத்த ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பில்லரும் காலம் தான் உங்கள் மொத்த வெயிட்டையும் எடுத்து நிலத்துக்கு அனுப்ப போகுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர். இதே உங்களுக்கு வந்து
வால் பேரிங் லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செவுரு இருக்கு இல்லைங்களா, இந்த செவரே எல்லா வெயிட்டும் எடுக்குது. ஸோ என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா செவரு எந்தெந்த இடத்துலலாம் வருதோ அதை மார்க் பண்ணி சைட்டில் மார்க் பண்ணி அதை டிக் பண்ணி ஹார்டான லேயர் வர வரைக்கும் டிக் பண்ணி அந்த பாறையெல்லாம் உடச்சி ஒரு கல் மாதிரி பண்ணுவோம் ஓகேங்களா. ஸோ அந்த கல்லை வந்து கீழே வச்சு அதுக்கு மேலே அப்படியே வெயிட் ஏற்றி அப்படியே செவரை ஏற்றி அந்த செவரு மேலே தான் அடுத்த செவரு வர மாதிரி. அதில் ஒரு ஃப்ளா என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் உங்கள் டிசைன் வெரைட்டிஸ் பண்ண முடியாது. உங்கள் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ எக்கச்சக்க செலவாகும், இல்லைன்னா அந்த மொத்த பில்டிங் கொலாப்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் ஓகேங்களா. இது வந்து ஒரு மைனஸ். அதனால் இப்போ யாரும் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறது எல்லாருமே ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் தான் யூஸ் பண்ணுறாங்க ஓகேங்களா. கிளியர். ஸோ இப்போ ஃப்ரேம் ஸ்ட்ரக்சருக்கு வருவோம். ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரில் வந்து அதாவது காலம் அண்ட் பீம் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற ஸ்ட்ரக்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்தது வந்து நீங்கள் வந்து பிளிந்த் பீம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பிளிந்த் பீம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் உங்கள் காலம்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு அந்த நடுவில் இருக்கிற கேப்பை வந்து ஃபில் பண்ணுவாங்க, மண் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபர்தராக உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃபர்தராக ஆரம்பிப்பாங்க ஓகேங்களா. ஸோ ஃபர்தராக என்ன ஆரம்பிப்பாங்க அப்படின்னா அதாவது உங்கள் டிசைனுக்கு தகுந்த மாதிரி எது எந்தெந்த லெவலில் இருக்குங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஏரியாஸை ஃபில் பண்ணுற மாதிரியான விஷயம் நடக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா நடுவில் கேப்ஸ் இருக்கு இல்லைங்களா, காலம்ஸும் பீம்ஸ் நடுவில் கேப், அங்கே வந்து செங்கல் வைப்பாங்க. ஸோ இந்த ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரில் செங்கலுங்கிறது வந்து வெயிட் எடுக்காது. இது வந்து வெறும் ஒரு ரூமுக்கும் இன்னொரு ரூமுக்கும் ப்ரைவசி கொடுக்குற விஷயம் தான். ஒரு ப்ரைவசின்னா என்னென்னா இந்த ரூமுக்கும் அந்த ரூமுக்கும் ஒரு டிவிஷன் மாதிரி தான் இந்த செங்கல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து செங்கலே தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. பட் அந்த நிறைய மெட்டீரியல்ஸ் பற்றின அவேர்னஸ் நிறையா பீப்புள்ஸ்க்கு இல்லை. பட் செங்கலுங்கிறது தான் காமனாக எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. பட் செங்கல்னே நானும் சொல்கிறேன். அந்த நிறைய அதர் மெட்டீரியல்ஸ் சொன்னீங்களா அதை பற்றி நம்ம செப்பரேட் வீடியோவே பண்ணலாம். ஸோ இப்போ செங்கல் இருக்கீங்களா, செங்கலுங்கிறது வந்து ஃபர்தராக லேட்டாக தான் வைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஸ்லாப் போடுவீங்க, பீம்ஸ் காலம் பீம்லாம் கனெக்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஸ்லாப் போடுவீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்காக இருந்தால் ஸ்லாப் போடுவீங்க. ஸ்லாப் போடணும்னா எக்யூப்மெண்ட்ஸ் உள்ளே எடுத்துகிட்டு வர்றது அந்த மாதிரி விஷயம்லாம் ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக செங்கல் வைக்க மாட்டாங்க. செங்கலை வந்து லேட்டராக தான் வைப்பாங்க ஓகேங்களா. ஸோ இப்போ ஸ்லாப் எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் காலம்ஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்லாபுக்கு வந்து பீம் ரன் பண்ணுவாங்க. காலம் டு காலம் பீம்ஸ் வைப்பாங்க. பீம் வச்சதுக்கப்புறமேட்டு ஸ்லாபுக்கு வந்து ஃபார்ம் ஒர்க் வைப்பாங்க. ஃபார்ம் ஒர்க்னு கேட்டிங்கன்னா மோல்டு, முன்னாடியே சொன்ன மாதிரி மோல்டு வச்சு கம்பி பாஸ் பண்ணுவாங்க. கம்பி வந்து அது டிசைனுக்கு தகுந்த மாதிரி மாறும். உங்களோட காலம் டு காலம் ஒரு காலம்க்கும் இன்னொரு காலம்க்கும் நடுவில் எவ்வளோ கேப் இருக்குங்கிறத தகுந்த மாதிரி உங்களோட ஸ்லாபோட டிசைன் மாறும் ஓகேங்களா. ஸோ ஸ்லாப்லேயே உங்களுக்கு எக்கச்சக்க வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்லாப் இருக்குது. செலவு கம்மியாகிறதுக்கும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்லாப் இருக்குது. அது ஃபில்லர் ஸ்லாப், அந்த ஸ்லாப், இந்த ஸ்லாப் நிறைய இருக்குது. ஸ்லாபுக்கு மட்டுமே நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ பண்ணுறேன். அவ்வளோ விஷயம் இருக்குது ஓகேங்களா. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் நான் பேசுகிறப்போ உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம் ஓகேங்களா. ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா ஸ்லாபுக்கு மோல்டில் வச்சதுக்கப்புறமேட்டு கான்க்ரீட் ஊற்றுவாங்க. கான்க்ரீட் ஊற்றுனதுக்கப்புறமேட்டு ஸோ ஃபர்தராக என்ன பண்ண கேட்டிங்கன்னா அடுத்த ஃப்ளோர் இருந்தால் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ இது வந்து காலம்ஸையும் பீம்ஸையும் கனெக்ட் பண்ணுற ப்ராசஸ் முடிஞ்சுது. இப்போ ஓப்பனிங் ப்ராசஸ்க்கு வரலாம். ஓப்பனிங் என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டோர் வைக்கிறதாகட்டும் இல்லை ஜன்னல் வைக்கிறதாகட்டும் இந்த மாதிரி விஷயங்களாக இருந்துச்சிங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா செங்கலை வச்சுட்டு இப்போ ஒரு டோர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டோருக்கு மேலே வந்து நம்ம டேரெக்டாக செங்கல் வைக்க முடியாது. செங்கல் வச்சா அந்த வெயிட் வந்து கரெக்டாக ப்ராப்பராக டிஸ்ட்ரிபியூட்னா கரெக்டாக பாஸ் ஆகாது ஓகேங்களா. ஸோ என்ன பண்ண கேட்டிங்கன்னா லிண்டல்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. லிண்டல்னு சொல்லுவாங்க, இல்லைனா அதை வந்து பீமுன்னு சொல்லுவோம். அதாவது பீமுங்கிறது காலம்லேருந்து காலம் கனெக்ட் பண்ணுவோம். லிண்டலுங்கிறது வெறும் அந்த வெயிட்டை அந்த செங்கலோட மேலே இருக்கிற டோருக்கு மேலே இருக்கிற செங்கலோட வெயிட்டை பாஸ் பண்ணி டோருக்கு அனுப்பாமல் இருக்கிறதுக்கு தான் லிண்டல்னு சொல்லுவோம் ஓகேங்களா. ஸோ இது லிண்டல்லே நிறைய டைப் இருக்குது. அதை வந்து வெறும் டோருக்கு மட்டுமே லிண்டல் வைப்பாங்க, இல்லை மொத்தமாக டோர் வர்ற எல்லா ஹைட்லையுமே வந்து கனெக்டிங் பீம்ஸ் கூட வைப்பாங்க. ஸோ இதில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கனெக்டிங் பீம்ஸ் தான் பெஸ்ட் ஓகேங்களா. அது வந்து ப்ராப்பராக லோடை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும், அந்த வெயிட்டை வந்து ப்ராப்பராக எல்லா இடத்துக்கும் காலம்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும். லிண்டலுங்கிறது வந்து ஒரு செகண்டரி ஆப்ஷன் ஓகேங்களா. இது கம்பேர் பண்ணுறப்போ அதுதான் பெஸ்ட் ஓகேங்களா. ஸோ இப்போ லிண்டல் வச்சு டோர் ஓப்பனிங்ஸும் செட் பண்ணுவாங்க ஓகே. இது ஒரு ப்ராசஸ். இப்போ வந்து இந்த ப்ராசஸில் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டிங்கன்னா ப்ளம்பிங்கும் எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸும் நடக்கும். எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் என்ன பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் டிசைனுக்கு தகுந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் எங்கே வரும், பைப்பில் எங்கே வரும், அப்புறமேட்டு அந்த எலக்ட்ரிக்கல் சுவிட்ச் போர்டு இதெல்லாம் எங்கே வருங்கிற மாதிரியான விஷயம்லாம் இருக்கும். அதையெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு அங்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த செவரை வந்து அந்த செங்கலை வந்து இது பண்ணி விடுவீங்க, வெட்டி விட்டு அந்த பைப்ஸ் எல்லாம் செட் பண்ணுவீங்க ஓகேங்களா. ஸோ ஸ்லாப்லேயே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டு, நீங்கள் ஸ்லாப் கன்ஸ்ட்ரக்ஷனில் கூட ஸ்லாப் போடுறதுக்கு முன்னாடியே பைப்ஸ்லாம் எங்கே வருதுங்கிற விஷயம்லாம் நீங்கள் வந்து அந்த ஸ்லாப்லேயே மிக்ஸ் பண்ணி ஓகேங்களா. பைப் லே அவுட் எல்லாம் நீங்கள் வந்து ஸ்லாப்லேயே இது பண்ணுற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஸ்லாப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த விஷயம்லாம் நடக்கும். ஸோ இப்போ இந்த பைப்பிங்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமேட்டு அப்புறமேட்டு இந்த பில்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு கரண்ட் சப்ளை இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து ப்ராப்பராக அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரொசீஜர்ஸ் நடக்கும். அந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் பற்றியே செப்பரேட்டாக ஒரு வீடியோ பண்ணலாம். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு ப்ரீஃப் ஓகேங்களா. இது வந்து பேசிக்காக எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா. ஸோ இப்போ நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் டெய்லி போஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ எல்லாருமே இந்த கொரோனா வைரஸ் டைமில் வந்து சேஃபாக இருங்க. இது ரொம்ப இந்த பேண்டமிக் வந்து ரொம்ப
எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஹெவியாக மாறிட்டு இருக்குது. ஸோ எல்லோரும் உங்கள் சேஃப்டில் இருந்துக்கோங்க. வெளியே போகிறதா இருந்தால் மாஸ்க் போட்டு ஓகேங்களா. ஸோ நாளைக்கு ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்டே ஹாப்பி அண்ட் பி சேஃப். பை.